இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் நர்சரிக்கு போயிருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் செடியெல்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சா, அதுக்காக நாங்கள் போயிருந்தோம். எனக்கு ரோஸ் செடினா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதனால தான் மெயின் ரீசனுக்காக நாங்கள் போயிருந்தோமே. அங்கே எல்லாமே சின்ன சின்ன செடியெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு 5 செடி வாங்கிட்டு வந்தேன். இங்கே இல்லாதது மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். சாமந்தி வாங்கிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் வாழை மரம் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் ஆரஞ்சு கலரில் ரோஸ் கூட வாங்கிட்டு வந்தேன். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, போன்சாய் கார்டன் தான் வந்திருக்கோம். அதாவது இது பூனேயில் இருக்குது. இது என்னென்னா எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குல்ல, அதனால தான் அது போன்சாய் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வெரைட்டியான ட்ரீஸ்லாம் அங்கே இருந்துச்சு. சின்ன சின்ன ட்ரீஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் அழகாக வைப்போம்ல, அழகுக்காக அந்த மாதிரி ட்ரீஸ்லாம் நிறையா இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த நர்சரி பேர் போன்சாய் கார்டன். ஃபைனலாக நான் இந்த சாமந்தி 2 சாமந்தியும் தான் எடுத்தேன். அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மணி பிளான்ட் கூட வாங்கினேன். மெயினாக இந்த ட்ரீஸ் எல்லாம் அழகுக்காக தான் வைப்பாங்க போல். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது என்ன ஃப்ளவருன்னு தெரியல, பட் செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு மரம் மாதிரி குட்டியாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு வந்து அந்த கார்ட்டூன்லலாம் வரும்ல, அது மாதிரி அந்த மனுஷங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியே ஒரு டிஃப்ரெண்ட்டான இருந்துச்சு இந்த ஒரு செடி. இந்த கார்டனில் வந்து உங்களுக்கு செடி வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிஜமாலுமே வந்து சொல்லப்போனால் சூப்பராக இருக்குது எல்லாமே. அமௌண்ட்டும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூ எனக்கு தெரிஞ்சது, இது வந்து அடுக்குமல்லி. ஸோ வந்து சூப்பர் வாசமாகவும் இருந்துச்சு இந்த பூவு. இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால இதை வந்து வாங்குறேன். நீங்கள் ஒரு சூப்பராக இருக்கல சாமந்தி. நெக்ஸ்ட்டு ஐ பை அனதர் சாமந்தி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அதனால வாங்கினேன். வெரைட்டி ஆஃப் சப்பாத்தி கல்லேஸ்லாம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நான் பார்க்கறதெல்லாம் நிறைய பார்த்தேன், டிஃப்ரெண்ட்டாலாம் இருந்துச்சு பாருங்களேன். ஓகே காய்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை பை.